ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு கோவையங்காடி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோயம்புத்தூர் லக்ஷ்மி மில்ஸில் இருக்க லுலு ஹைப்பர் மார்க்கெட் தாங்க. அப்போ இப்போ தீபாவளினால நிறைய ஆஃபர்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. நம்ம இந்த வீடியோவில் ஆஃபர் மட்டும்தான் பார்க்க போகிறதுங்க. எல்லாம் பார்க்க போகிறது இல்லை. என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்கோ அது மட்டும் பார்க்கலாங்க. நம்ம ஃபஸ்ட்டு வந்து எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் பார்த்துக்கலாங்க. டிவியில் தாங்க மோஸ்ட்லி நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க. 43 இன்ச்சு 55 இன்ச்சிலலாம் வந்து நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. நம்ம இப்போ பார்க்குறது வந்து இம்பெக்ஸோட கூகுள் டிவி தாங்க. இது வந்து உங்களுக்கு 50 இன்ச் டிவிங்க, இம்பெக்ஸோடது. இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 59,990 ருபீஸுங்க. ஆனால் இப்போ தீபாவளி ஆஃபரில் வந்து இவங்க 29,990க்கு கொடுத்துட்ருக்காங்க. இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ்னால் அவ்வளோ ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க. இந்த இது பாருங்கள், 55ஓடது 38,900 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. பாருங்கள், ஒவ்வொரு டிவியோட ப்ரைஸும் வந்து அவங்க ரொம்ப கம்மியாக போட்டிருக்காங்க. இந்த டிவி வந்து உங்களுக்கு 38,900 ருபீஸு. இது வந்து 42,900, உங்களுக்கு 42,500 வரைக்கும் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. எல்லாமே இம்பெக்ஸோடதுங்க. 55 இன்ச்சு 43 இன்ச்சு எல்லாமே வச்சுருக்காங்க. இது 43 இன்ச்சுங்க. 59,900ஓடது வந்து உங்களுக்கு 29,900 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. இது 59,990ஓடது 29,990 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. இம்பெக்ஸ் பிராண்டுங்க, 43 இன்ச்சு. இது வந்து உங்களுக்கு இம்பெக்ஸோட கூகுள் டிவி தாங்க. 30,900 ருபீஸ் மட்டும்தான் இதோட ப்ரைஸு. இது வந்து உங்களுக்கு 65 இன்ச்சோடதுங்க. 91,000 இருக்கிற டிவி வந்து உங்களுக்கு வெறும் இப்போ 54,990 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. இது விட அவங்க கம்மி பண்ணி கொடுத்துருவாங்க நீங்கள் நேரடியாக போகும்போது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வியூன்னு சொல்லிட்டு ஒரு பிராண்டுங்க. இதிலும் வந்து நிறைய ஆஃபர்ஸ் எல்லாம் போட்டுருக்கு. நீங்களே பாருங்கள். 30,000ஓடது 28,990 ருபீஸ், 40,000ஓடது 30,900 ருபீஸ். 43 இன்ச்சு டிவி தாங்க இது. இது வந்து வியூ பிராண்டு தாங்க. 43,900 ருபீஸ் வருதுங்க இந்த டிவியோட ப்ரைஸு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இது வந்து உங்களுக்கு 62,900 ருபீஸ் வருதுங்க இது. கேஸ் ஸ்டவ்வில் கூட இவங்க ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த கேஸ் ஸ்டவ் வந்து 3 பர்னருங்க. 5,100 ருபீஸ் வருதுங்க இதோட ப்ரைஸு. பிரீத்தி பிராண்டோடது. பாருங்கள், இது வந்து இம்பெக்ஸில் வந்து உங்களுக்கு 3 பர்னரும் இருக்குது, 2 பர்னரும் இருக்குது. 3 பர்னர் வந்து 5,100 ருபீஸு, 2 பர்னர் வந்து உங்களுக்கு 3,999 ருபீஸுங்க, 3,999 ரூபா. நெக்ஸ்ட் இது பாருங்கள், இது வந்து உங்களுக்கு 4,499 ருபீஸுங்க, மீடியம் பிராண்ட். கொஞ்சம் மிக்சர் கிரைண்டர் கூட பார்க்கலாங்க. மிக்சர் கிரைண்டர்லாம் 2,599 ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. இது வந்து உங்களுக்கு ப்ரெஸ்டீஜோடது 3,450 ருபீஸ் வருதுங்க. ரீகல்னு சொல்லி 750 ml. இது வந்து உங்களுக்கு மான்சா, ப்ரெஸ்டீஜ் மான்சான்னு சொல்லி 750 வாட்ஸு. இது வந்து இம்பெக்ஸ் பிராண்டோட பேந்தர்னு சொல்லிட்டுங்க. இதில் வந்து ஃபுட் ப்ராசஸரும் இருக்குங்க. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 5,499 ருபீஸுங்க, 5,499 ரூபா வருதுங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து போஷ் கம்பெனியோடதுங்க. 6,950 ருபீஸ் வருதுங்க, 3 ஜாரோடது. இது இப்போ புதுசாக வந்துருக்கிற வெட் கிரைண்டர் தாங்க, அல்ட்ராலு. நீங்கள் வந்து உங்களுக்கு 499 ருபீஸ்லேருந்து 499 ரூபாயிலிருந்து கெட்டல் எல்லாம் அவைலபிள் தாங்க. இது வந்து இம்பெக்ஸ் பிராண்டோடது. 499 ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்கன்னு. இது வந்து காஃபி மேக்கர் தாங்க, பிரீத்தி பிராண்டோடது. பின் இந்த மாதிரி சாண்ட்விச் மேக்கர்ஸ் எல்லாம் நிறையா வச்சுருக்குங்க. இது வந்து வண்டர் ஷெஃபோடது.
இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 3799 ருபீஸுங்க. ஒவ்வொன்றும் வந்து டிஃப்ரெண்ட் ப்ரைஸில் தான் இருக்குங்க. இது வந்து உங்களுக்கு 4399 ருபீஸுங்க. இது வந்து இண்டக்ஷன் குக் டாப்புங்க. 3199 ருபீஸு ப்ரெஸ்டீஜோடது. இதெல்லாமே வந்து ஆஃபரில் இருக்கிறது தாங்க. நெக்ஸ்ட் வந்து இம்பெக்ஸ்லும் வச்சுருக்காங்க. இதுவும் வந்து உங்களுக்கு ப்ரெஸ்டீஜோடது தாங்க. இந்த ஆர்டிஜி ஓவன் பாருங்கள் 16,900 அப்படியே வந்து உங்களுக்கு ஹாஃப் ப்ரைஸில் 8,499 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. இது வந்து தீபாவளி ஆஃபர் தாங்க. இந்த ஓவன் வந்து உங்களுக்கு 5899 ருபீஸுங்க. 5899 ரூபாய் வருதுங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து ரெஃப்ரிஜரேட்டர் தாங்க. 310 லிட்டர்ஸ் இருக்குது. இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 47,490 ருபீஸ் தாங்க. ஆனால் உங்களுக்கு இப்போ ஆஃபரில் வந்து வெறும் 24,300 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. நல்ல பெரிய ஃப்ரிட்ஜ் பாருங்கள். நெக்ஸ்ட் இது பாருங்கள், சாம்சங் கன்வெர்ட்டபிள் 5-in-1 ஃப்ரிட்ஜுங்க. இதுவும் வந்து ஆஃபரில் தான் இப்போ போயிட்டுருக்குங்க. தீபாவளி ஆஃபர் தாங்க இதெல்லாம். ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மியாக கொடுத்துட்ருக்காங்க. இவ்வளோ பெரிய ஃப்ரிட்ஜே வந்து உங்களுக்கு 34,900 ருபீஸ் மட்டும்தான் வருதுங்க. நெக்ஸ்ட் இது பாருங்கள், இதுவும் வந்து லாய்ட் கம்பெனியோடது 22,900 ருபீஸ் வருது. இப்போ எலக்ட்ரானிக்ஸில் எல்லாம் வந்து அவ்வளோ ஆஃபர்ஸ் தான் இருக்குங்க. இனி கொஞ்சம் ஸ்வீட்ஸ் எல்லாம் பார்க்கலாங்க. ஸ்வீட்ஸ் எல்லாம் நிறையா வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து 50% டிஸ்கவுண்ட் அந்த மாதிரியெல்லாம் போட்டிருக்கு. பின்ன பாருங்கள், மிட்டாய் ஆயிலெல்லாம் வந்து உங்களுக்கு நிறைய ஆஃபர்ஸ் எல்லாம் இருக்குங்க. லுலு பிராண்டோட சன்ஃப்ளவர் ஆயில் வந்து உங்களுக்கு 519, கோல்டு வின்னர் வந்து 545, மிஸ்டர் கோல்டு வந்து 515. எல்லாமே வந்து 5 லிட்டர்ஸோட கணக்கு தான் சொல்லியிருக்குங்க. இது வந்து மோஸ்ட்லி எல்லா குழந்தைங்களுக்கும் பிடிக்குங்க. 99 ருபீஸ் மட்டும்தான் அதோட ப்ரைஸு. பாருங்கள், இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு ப்ராடக்டோடதையும் விலை போட்டிருக்குங்க. அதுவும் வந்து உங்களுக்கு பாதி விலையில் தான் போட்டிருக்காங்க பாருங்கள். ஆசீர்வாதெல்லாம் வந்து 303 ருபீஸ் மட்டும்தான் வருதுங்க. சுகரெல்லாம் வந்து உங்களுக்கு 229 ருபீஸ் வருதுங்க. இங்கே வந்து மிஸ்டர் கோல்டு கோகனட் ஆயில் எல்லாம் வச்சுருக்காங்க. கோகனட் ஆயில் பேக்கெட்டில் வந்து 205 போட்டிருக்கு. ஆனால் அங்கே வந்து ஆஃபர் ப்ரைஸ் எதுவுமே பார்க்கல. இது வந்து அமுதம் பிராண்டில் வந்து உங்களுக்கு நிறையா கறி பவுடர்ஸ் எல்லாம் வந்துருக்குங்க. டர்மரிக்கு, கொரியாண்ட்ரு, சில்லி பவுட்ரு, இட்லி தோசை பவுட்ரு, அந்த மாதிரி நிறையா வந்திருக்குங்க. மட்டன் பவுட்ரு, மட்டன் மசாலா பவுட்ரு, பிரியாணி மசாலா பவுட்ரு எல்லாமே இருக்குங்க. ப்ரைஸும் வந்து ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துட்ருக்காங்க. கீயோட ப்ரைஸ் பாருங்கள். நம்பிஷன் கீ வந்து உங்களுக்கு 1 லிட்டர் 595. அரோமா வந்து 1/2 லிட்டர் 299. பின்ன குலாப் ஜாமுன் எல்லாம் வச்சுருக்காங்க 239 ருபீஸு. கேஷ்யூ நட் எல்லாம் பாருங்கள் 349, பதாம் 349, பிஸ்தா வந்து 549. பிஸ்கட்ஸ் எல்லாம் கூட பாருங்கள் நிறைய இருக்குங்க. அது எல்லாமே வந்து உங்களுக்கு கம்மியான ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்காங்க. பட்டர் குக்கீஸுங்க இது வந்து உங்களுக்கு 249 ருபீஸு. இந்த ஆரியன் சோக்கோபை வந்து உங்களுக்கு 200 ருபீஸுங்க பேக்கெட். அப்படியே லோட்டே சோக்கோபை வந்து உங்களுக்கு 249 ருபீஸ் வருதுங்க. பின்ன இந்த மாதிரி சாஃப்ட் டாய்ஸ் எல்லாம் நிறையா வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து 50% ஆஃபரில் தான் கொடுத்துட்ருக்காங்க. 1000 ருபீஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு 500 மட்டும் பே பண்ணால் போதுங்க. இந்த மாதிரி நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது. 499, 399 அந்த மாதிரி ப்ரைஸிங்லலாம் வச்சுருக்காங்க. பாருங்கள், இதெல்லாம் வந்து உங்களுக்கு 999 ருபீஸுங்க. அப்போ வந்து நீங்கள் 500 மட்டும் பே பண்ணால் போதும். ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு ப்ரைஸில் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் 399னா நீங்கள் வந்து 200 மட்டும் பே பண்ணால் போதுங்க. பின்ன இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் லுலுவில் எப்போவும் வந்து ஆஃபரில் தான் கொடுத்துட்ருப்பாங்க. பத்திரி தவா பாருங்கள், இது வந்து உங்களுக்கு 1499 ருபீஸுங்க.
இந்த பேன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஒரு கிரானைட் ஃபினிஷிங்கில் இப்போ புதுசாக வந்திருக்க கலெக்ஷன் தாங்க இது. பின் இந்த டின்னர் செட்டெல்லாம் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்க்குறதுக்கே. 33 பீஸ் செட்டு தாங்க இது. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்குது இந்த கலெக்ஷன் பார்க்குறதுக்கே. இது ப்ரைஸோடு கூட தான் காமிச்சிருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது இந்த கலெக்ஷன் எல்லாம் பார்க்குறதுக்கு, அவ்வளோ அழகாக இருக்குது. பாருங்கள், இதெல்லாம் கூட சூப்பராக இருக்குங்க. இதுவும் பாருங்கள், அழகாக இருக்குது பார்க்கும்போது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது டபுள் டக்கர் ஸ்டீமர் தாங்க. 1360 ருபீஸ் வருது இதோட எம்ஆர்பி. பாருங்கள், இந்த மாதிரி 2 டைப்பில் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து தண்ணி வைக்கிற மாதிரி. 1360 ருபீஸ் மட்டும்தான் இதோட ப்ரைஸு. நிறைய எக்கச்சக்கமான ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து இவங்க ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ தீபாவளிக்காக இவ்வளோ தாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். தீபாவளிக்கு தேவையான இந்த மாதிரி தீபாவளி ஐட்டம்ஸ் கூட இவங்க வச்சுருக்காங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது எல்லாமே பார்க்குறதுக்கு. அப்போ இந்த லுலு வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.